ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் உங்கள் ஜேகே பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா வண்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியை பற்றி முழு விவரம் பார்ப்போம். மஹேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா வண்டிங்க, 2010 மாடல். ஹெச்பி பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பியில் வருது. ஓனர்னு பார்த்தீங்கன்னா வண்டிக்கு 3 ஓனருங்க. பேப்பர் எல்லாம் கரண்டில் இருக்குது. ஆயில் பிரேக் உள்ள வண்டிங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காங்கேயம், திருப்பூரில் இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. வண்டி வேணுங்கிறவங்க கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நேரில் போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. என்ஜினு, கீர் பாக்ஸு, கிரவுண்டு எல்லாம் தெளிவாக இருக்குது. எந்த லீக்கேஜ் எதுவும் கிடையாது. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயரும் ஒரிஜினலுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா பூசு போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் வந்து ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா பெட்டிங்க பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்கு பெட்டி இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் போனால் விலை அனுசரித்து வாங்கிக்கலாங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. வண்டி வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு நேரில் போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. மஹேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா வண்டி. ஹெச்பி வந்து 45 ஹெச்பியில் வருது. இந்த வண்டி 2010 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா வண்டிக்கு 3 ஓனர் இருக்காங்க. பேப்பர் எல்லாம் கரண்டில் இருக்குங்க. ஆயில் பிரேக் உள்ள வண்டி. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காங்கேயம், திருப்பூரில் இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. என்ஜினு, கீர் பாக்ஸு, கிரவுண்டு எல்லாம் தெளிவாக இருக்குங்க. வண்டி சேர் ஓடாத வண்டி, விவசாயத்துக்கு மட்டும் ஓடின வண்டிங்க. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயரும் ஒரிஜினலுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா பூசு போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டு வந்து ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா பெட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டி இருக்குங்க. ஹோல் செட்டு அப்படியே இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க வண்டி ஓனர். நேரில் போனால் விலை அனுசரித்து வாங்கிக்கலாங்க. மஹேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா வண்டிங்க, 2010 மாடல். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. வண்டி வேணுங்கிறவங்க கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் கேட்டு தெரிஞ்சுட்டு நேரில் போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் சொல்லியிருக்காங்க. நேரில் போனால் விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ, பாய்.